ஏதோ எரித்தல்ங்கிறாங்க பைத்தியக்காரனுங்க, ஏதோ மதராசிங்கிறாங்க பயந்தாங்கோலிங்க, இது போக சுடலன்னு சொல்லிட்டு பாடி பாட்டை துண்டு துண்டா கட் பண்ணி அப்படியே போட்டுருவாங்கங்கிறாங்க. இதனாலே நம்ம கோபாலு இருக்கால, கோபாலு 7ஆம் அறிவுன்னு வாழ ஆரம்பிச்சானாம். ஏதோ 4 எஸ்கேப் ஆயிட்டு இருந்தானா, ஏதோ 4 இருப்பான்னு இருந்து பார்த்தானா. அன்னைக்குன்னு பார்த்து தாமாஞ்செட்டெல்லாம் திடீர்னு உடையுதான் சாயுதான். இதனாலேயே நம்ம கோபாலு இருக்கால, கோபாலு 4-4:30 எஸ்கேப் ஆயிடுவானா. கட்டடி தாக்குதல்ட்டு இருங்கய்யா. கவர்மெண்ட் ஸ்கூல்ல என்னென்ன பண்ணிட்டு இருந்தீங்க? தற்காப்புக்கு அடிச்சிட்டு இருந்தேண்ணே. சாக வேண்டியதானே, அநியாயத்தை தட்டி கேட்டுட்டு இருந்தானே. அப்போ போலீஸ் வருண்ணே. எது போலீஸ் வருமா? உனக்கு தெரியாதா?